வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முரடுகள் ஓகேங்களா. ரைட். ஸோ முரடுகளுடைய ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசையில் ஓகேங்களா எழுத சொல்ல போகிறோம். இப்படி ஒரு நம்பர் கொடுத்துருவோம் நம்மள்கிட்ட ஓகேங்களா. ரைட். ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஓகேவா, இதுக்கு பேர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்படி இருந்துச்சுன்னா இதுதான் முரடுகள்னு சொல்லுவோம். இதான் என்னது முரடுகள் ஓகேவா. இங்கிலீஷில் சோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ இதில் நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். நல்லா நான் வச்சுங்க. இந்த ஸ்கொயர் ரூட்டு உள்ளார இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வரிசை. இதுக்கு பேர் என்னது வரிசை. புரியுங்களா. ரைட். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 2^1/3 எழுதலாம். இங்கே வரிசையில் என்ன இருக்கோ ஓகேங்களா, வரிசையில் என்ன இருக்கோ அதை இங்கே எழுதணும். புரியுங்களா. ஸோ உதாரணம் பார்த்தேன் அப்படின்னா இப்போ இதை எப்படி எழுதலாம் ஓகேங்களா, 4 ஓகேங்களா. ரைட். வரிசையில் இங்கே யார் இருக்காப்புல 2. ஸோ 1/2 எழுதலாம். ரைட். அதேமாதிரி இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே 3 உள்ளார வரிசையில் 4. ஸோ இப்போ இதை எழுதலாம் 3. இதான வரிசை. ஸோ இப்போ இதை எழுதலாம் 1/4 எழுதலாம். புரியுங்களா. ஸோ அப்போ நல்லா நான் வச்சுங்க. இதுதான் முரடு. இதுதான் என்னது முரடு. இங்கே இருக்கிறது பேர் என்னது வரிசை ஓகேங்களா. ரைட். ஸோ அப்போ இதை ஈஸியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏறு வரிசையில் இல்லை இறங்கு வரிசை அப்படின்னா இதில் எது பெரிய நம்பர்னு கூட கேட்கப்பான். புரியுங்களா. ரைட். அங்கே போடுவோம், கணக்கு போடுவோம். ரைட். ஃபஸ்ட்டு கணக்கில் பாருங்கள். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 வரிசையில் 3 ஓகேங்களா. ரைட். இங்கே ஓகே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 வரிசையில் 2. இங்கே பாருங்கள் ஸ்கொயர் ரூட் ஆஃப் உள்ளார 3 வரிசையில் 4. இதில் யார் பெரிய நம்பர்னு கேட்பான். இல்லை இதில் யார் பெரியது இல்லை, இதில் ஓகேங்களா, இதில் எது பெரியதுன்னு கேட்பான். எது பெரியது ஓகேங்களா. இது ஒரு கொஸ்டின். அடுத்தது இறங்கு வரிசையில் எழுத சொல்லுவான். இறங்கு வரிசை அல்லது ஏறு வரிசை. இறங்கு வரிசை அல்லது ஏறு வரிசையில் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவான். ரைட். இப்போ வாங்க, இப்போ நம்ம இதை ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். புரியுங்களா. ரைட். இப்போ நல்லா நான் வச்சுங்க. இது ஒரு முரடு, இது ஒரு முரடு, இது ஒரு முரடு. இதில் யார் பெரிய ஆள் நம்மளால் எப்போ சொல்ல முடியும் அப்படின்னா நல்லா நான் வச்சுங்க, வரிசை ஓகேங்களா. ரைட். வரிசை ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் யார் பெரிய ஆள் என்ற விஷயத்த சொல்ல முடியும். ரைட். இப்போ இதில் வரிசை என்ன இருக்குது 3 இருக்குது, இதில் 2, இதில் 4. ஸோ அப்போ வரிசையெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், இதில் யார் பெரிய ஆள் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வரிசையை சமமாக மாற்ற போகிறோம். அப்படின்னா இந்த வரிசை இருக்குது பார்த்தீங்களா, என்னென்ன இருக்குது அப்படின்னா 3, 2, 4. இது எல்லாத்துக்கும் என்ன எடுக்கணும் அப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும். என்ன எடுக்கணும், எல்சிஎம். ரைட். ஸோ அப்போ எல்லாத்துக்கும் எல்சிஎம் அப்படின்னா எல்சிஎம் என்ன சொல்லியிருக்கான், மிகப்பெரிய எண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். ரைட். இதில் யார் மிகப்பெரிய எண் 4. ஸோ 4ல் 2 வகுப்படும், 3 வகுப்படுமா, வகுப்படாது. அப்போ என்ன பண்ணணும், திருப்பி 4 கூட்டணும். எவ்வளவு 8. 8ல் என்ன பண்ணுவோம் 2 வகுப்படும், ஆனால் 3 வகுப்படாது. திருப்பி 4 கூட்டினா எவ்வளவு 12. ஸோ 12ல் பாருங்கள் 2 வகுப்படும், 3 வகுப்படும், 4 வகுப்படும். அப்போ எல்சிஎம் யார் 12. எல்சிஎம் யார் 12. எல்சிஎம் யார் 12. ரைட். ஸோ அப்போ இங்கே வரிசை ஜோடியில் எல்லாத்துலேயும் என்ன கொண்டு வரணும், 12 கொண்டு வரணும். என்ன வரணும், 12 கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வரிசையில் எல்லாத்தையும் நான் என்ன கொண்டு போகிறேன் 12 கொண்டு வர போகிறேன். இப்போ பாருங்களேன், இங்கே 3 இருக்கா. ரைட். இங்கே 2. இங்கே எனக்கு என்ன வரணும் 12 வரணுமா, என்ன வரணும் 12. ஸோ அப்போ இது எதால் பெருக்கணும் அப்படின்னா 4ஆல் பெருக்கலாமா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. வரிசை ஜோடி இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 3 இருக்குது. இங்கே எனக்கு ஆக்சுவலாக இங்கே என்ன வரணும், எல்சிஎம் 12. ஸோ இப்போ வரிசை ஜோடி எல்லாமே வரிசை ஜோடியில் எல்லாத்தையும் நம்ம என்ன மாற்றணும் அப்படின்னா வரிசையில் எல்லாத்தையும் 12 மாற்றணும். அப்போ இங்கே 12 வரணும்னா எதால் பெருக்கணும், 4ஆல் பெருக்கலாமா. 3 12. இங்கே எதால் பெருக்கிறீங்களோ அந்த நம்பரை உள்ளார தலைக்கு மேலே போட்டுடணும். உள்ளே இருக்க நம்பரை தலைக்கு மேலே போட்டுடணும். புரியுங்களா. ரைட். ஸோ அப்போ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுவோம், இங்கே 2 இருக்கா, இங்கே நம்ம என்ன வரணும் 12 வரணும். அப்போ எதால் பெருக்குவோம் 6ஆல் பெருக்குவோம். இந்த 6 உள்ளே இருக்கக்கூடிய நம்பருக்கு தலைக்கு மேலே போட்டணும்னு நான் சொல்லிட்டேன். புரியுங்களா. ரைட். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த நம்பரு. ரைட். என்ன பண்ண போகிறோம், வரிசை ஜோடி இங்கே என்ன இருக்குது, வரிசை என்ன இருக்குது 4. ஓகே. அப்போ 12 வரணும்னா என்ன பண்ணணும் 3. ஸோ அப்போ இந்த எதால் பெருக்கிறோமோ அதால் ஓகேவா அந்த நம்பரை தலைக்கு மேலே போட்டணும். உள்ளே இருக்கக்கூடிய நம்பரு தலைக்கு மேலே என்ன பண்ணணும் போட்டுட்டோம். இங்கே 6ஆல் பெருக்கிருக்கோன்னா அந்த 6 என்ன பண்ணணும் இங்கே உள்ளே இருக்கக்கூடிய நம்பரு தலைக்கு மேலே எழுதிடணும். இங்கே 4னா உள்ளே இருக்கக்கூடிய நம்பருக்கு தலைக்கு மேலே போட்டுடணும். சரிங்களா. சப்போ அவ்வளோதான். ஈஸியாக நம்மளால் கணக்கு போட முடியும். புரியுங்களா. ரைட். இப்போ பாருங்களேன்,
ஈஸியாக நம்ம போட போகிறோம் இல்லைங்களா. ரைட். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் 12 வந்துருச்சு. எல்லாத்துக்கும் என்ன வந்துருச்சு 12. இப்போ பாருங்கள் 12 இங்கே 2 பவர் 4 இங்கே பாருங்கள் 12 வந்துருச்சு 4 பவர் 6 இங்கே பாருங்கள் 12 வந்துருச்சு 3 பவர் 3. இப்போ அவ்வளோதான். ஸோ இப்போ நான் இதில் யார் பெரிய ஆள்னு ஈஸியாக சொல்லிட முடியும். ரைட். இங்கே பாருங்கள் 2 4 தடவை பெருக்கினா என்ன வரும் அப்படின்னா என்ன வரும் இவருங்க 2 × 2 × 2 2 2 4 4 2 8 8 2 16. ஸோ அப்போ √16 வரிசையில் 12. ரைட். புரியுங்களா. ரைட். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 4 6 தடவை பெருக்கணும். 4 தடவை பெருக்கணும் 6 தடவை பெருக்க போகிறோம். புரியுங்களா. ரைட். ஸோ இப்போ 6 தடவை நம்ம பெருக்கினா நமக்கு என்ன வர போகுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் 4 × 4 × 4 4 × 4 ஓகேங்களா. ரைட். 4 நன்னாங்கு எவ்வளோ 16 இங்கே நன்னாங்கு 16 இங்கே நன்னாங்கு 16 16 பெருக்கினா எவ்வளவு 256 × 16. ஸோ இப்போ இதை பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஓகேங்களா 4096 வரும். ஓகேங்களா. ரைட். ஸோ அப்போ இதுதான் பெரிய நம்பர். ஓகேங்களா. ரைட். நம்ம ஒரே லைனில் கூட கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். ஓகேங்களா. ரைட். ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா 3 ஓகேங்களா 3 தடவை பெருக்கணும் 3 × 3 × 3 எவ்வளோ 3 9 93 27. ஸோ இதோட ஆன்சரு 27 12. ஓகேங்களா. ரைட். இந்த இடத்துல உங்களுக்கு நீ இவ்வளோலாம் பெருக்கணும் அவசியமே கிடையாது. ஓகேங்களா. ரைட். இதில் நமக்கு தெரிஞ்சு போயிடும். இது என்னது சின்ன நம்பர் ஃபஸ்ட்டு என்னது 2 4 தடவை பெருக்குனா 16 3 தடவை பெருக்குனா 27. அப்போ 4 6 தடவை பெருக்குனா இதானே பெரிய நம்பராக வரும். ரைட். ஸோ அப்போ நம்மளுடைய பெரிய நம்பர் யார் அப்படின்னா நமக்கு பெரிய நம்பர் யார் இதானே. ரைட். ஸோ அப்போ நம்மளுடைய பெரிய நம்பர் யார் இதுதான். இதானே பெரிய நம்பரு. ரைட். ஸோ அப்போ இது யாருடைய நம்பர் அப்படின்னா நல்ல ஞாபகம் வச்சுங்க. இது யாருடையது அப்படின்னா 2வது நம்பர். இதுதானே 2வது நம்பரு. ஸோ அப்போ இதுதான் மிகப்பெரிய எண். ஸோ அப்போ ஞாபகம் வச்சுங்க இதுதான் என்னது மிகப்பெரிய எண். ரைட். அப்போ என்ன ஒரு ஆன்சரு ஃபஸ்ட்டு மிகப்பெரிய எண் என்னது √4 இங்கே 2 வருமா இதானே மிகப்பெரிய எண். ரைட்டு. ஸோ அப்போ அவ்வளோதான். புரியலாம். ரைட். இப்போ இறங்கு வரிசையில் கேட்குறான். என்ன வரிசையில் கேட்குறான் இறங்கு வரிசையில். அப்போ மிகப்பெரிய எண்ணை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது இறங்கு வரிசை. அடுத்தது இறங்கு வரிசை. ஸோ இறங்கு வரிசை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெரிய நம்பர்லேருந்து ஓகேங்களா. ரைட். சின்ன நம்பர் நோக்கி எழுதுவோம். ரைட். இப்போ இங்கே பாருங்கள் இது பெரிய நம்பர் ஃபஸ்ட்டு இது பெரிய நம்பர். ஓகே. அடுத்த பெரிய நம்பர் யார் அடுத்து இதை விட அடுத்த சின்ன நம்பர் யார் இது அதுக்கு அடுத்தது இது. புரியுங்களா. ஸோ அப்போ இறங்கு வரிசையில் ஃபஸ்ட்டு இதானே இது யாருடையது இதுதான் அந்த நம்பரு. ஸோ அப்போ நான் வச்சுங்க ஃபஸ்ட்டு யார் எழுதுவோம் அப்படின்னா 4 வரிசையில் 2 2வது யார் இதானே இது யாருடையது இதானே. ரைட். அப்போ பாருங்கள் 4√3. ரைட். அடுத்து யார் இது யாருடையது இந்த நம்பர் உடையது. அப்போ என்னது ரூட் உள்ளார 2 3. புரியுங்களா. ஸோ அப்போ அவ்வளோதான் நான் இங்கே எழுதிட்டேன். இறங்கு வரிசையில் எழுதிட்டேன். ஏறு வரிசைனா என்ன அர்த்தம் அப்படின்னா நாம் வச்சுங்க ஏறு வரிசை அப்படின்னா இது அப்படியே ரிவர்ஸில் எழுத வேண்டியதான். இங்கே எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா இதை அப்படியே இங்கே எழுத வேண்டியதான். என்ன எழுதுவோம் √2 இங்கே 3 இங்கே வரிசையில் 4 போட்டுருவோம் இங்கே உள்ளார 4 2 அவ்வளோதான். புரியுங்களா. ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல் கான்செப்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரிசை நம்ம எப்படி இருக்கணும் இங்கே சமமாக இருக்கணும். வரிசை எப்படி இருக்கணும் சமமாக இருக்கணும். ஸோ அப்போ சமமாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் சமப்படுத்தணும். புரியுங்களா. நல்லா ஞாபகம் வச்சிங்க. ஸோ வரிசை நமக்கு சமமாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் நம்ம சமமாக மாற்றணும். ஸோ அப்போ இங்கே பாருங்கள் இங்கே என்ன இருக்குது 3 2 4. ஸோ இந்த இதுக்கு தான் நம்ம என்ன எடுக்கிறோம் எல்சிஎம் எடுக்கிறோம் 12 வருது. ஸோ வரிசையில் எல்லாத்தையும் என்ன பண்ணணும் 12ஆக மாற்றணும். சரிங்களா. ரைட். வாங்க இதேமாரி அடுத்த கணக்கு போடுவோம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன் √3 இங்கே 3 இல்லை. ரைட். அடுத்தது √6 2 இல்லைங்களா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா √6 32 வச்சுக்கோ. இல்லை இதில் யார் பெரிய நம்பர்னு பார்க்குறோம். இல்லைங்களா. ரைட்.
ஸோ அப்போ பெரிய நம்பராக பார்க்கணும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா வரிசை எப்படி இருக்கணும், சமமாக இருந்தால் தான் இதில் யார் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியும். வரிசை எப்படி இருக்கும், வெவ்வேறாக இருக்குது. ரைட். ஸோ வெவ்வேறாக இருந்தால் என்ன அப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும். யாருக்கு 3 2 6 இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுக்குமா. ரைட். ஸோ எல்லாத்துக்கும் எல்சிஎம் அப்படின்னா என்ன, மிகப்பெரிய எண். இதில் யார் மிகப்பெரிய எண் 6. ஸோ 6 போடுமா. ரைட். 6னா 3ஆல் வகுக்குமா, வகுக்கும். 2ஆல் வகுக்கும். ரைட். ஸோ அப்போ 6ஆலையும் வகுக்கும். அப்போ எல்சிஎம் யார் 6. இந்த 6 தான் இந்த வரிசை ஜோடியில் வரணும். வரிசையில் வரணும். ஸோ அப்போ வரிசையில் நாம் வச்சிங்க, வரிசையில் இங்கே என்ன வரணும், 6 வரணும். அப்போ எதால் பெருக்கணும், 2ஆல் தான் பெருக்க போகிறோம். எதால் பெருக்க போகிறோம், 2ஆல். இங்கே 6 வரணும், எதால் பெருக்கணும், 3ஆல். எதால் பெருக்கிறோமோ அந்த நம்பர் இங்கே உள்ளே போடணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னே. ரைட். இங்கே 3ஆல் பெருக்கிறோமா, இங்கே 3 உள்ளே போட்டுரும். இங்கே 6 ஏற்கனவே இருக்குது. ஸோ அப்போ இதில் எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளோதான் பாருங்கள். ரைட். ஸோ அப்போ 6 3 ஸ்கொயருங்களா. ரைட். இங்கே 6 இல்லை 6 கியூபு. இது மேலே உள்ளதை இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படியே தான் போடணும். 6 32. ஸோ இப்போ வரிசை பாருங்கள் எல்லாத்துலேயும் சமமாக இருக்கா. ஸோ இப்போ இதில் யார் பெரிய ஆள் நம்மளால் சொல்ல முடியும். ரைட். இப்போ பாருங்கள் 3 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளவு, 9. இல்லைங்களா. இங்கே வரிசையில் 6. இங்கே பாருங்கள் 6 கியூபு பண்ணணும். ஓகேங்களா. ரைட்டு. அப்போ 6 × 6 × 6 6 36. ஓகேங்களா. 36 × 6 எவ்வளோ, 216. இல்லை 216. ஸோ அப்போ 216. இங்கே 6. இங்கே 32 6. இப்போ இதில் யார் பெரிய நம்பரு, இது தானே பெரிய நம்பரு. ரைட். ஸோ இப்போ இது யாருடையது அப்படின்னா இதுதானே அந்த நம்பரு. புரியுங்களா. இது யாருடையது அப்படின்னா இதுதான் அந்த நம்பரு. ஸோ இப்போ இதுதான் பெரிய நம்பரு. இதுதான் என்ன நம்பரு, பெரிய நம்பரு. புரியுங்களா. ரைட். ஸோ அப்போ இதுதான் பெரிய நம்பரு. ஸோ அப்போ யார் ஆன்சர் என்ன எழுதுவோம், √6. இங்கே என்னது 2ன்னு ஒன்று. ஸோ அப்போ இதுதான் மிகப்பெரிய எண். இதுதான் என்னது, மிகப்பெரிய எண். புரியுங்களா. ரைட். ஸோ இப்போ அடுத்த பாருங்கள். சரிங்களா. ரைட். இப்போ இறங்கு வரிசையில் நம்ம எழுத போகிறோம். என்ன எழுத போகிறோம், இறங்கு வரிசை. புரியுங்களா. ரைட். ஸோ இப்போ இறங்கு வரிசையில் எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லை என்ன பண்ணுவோம், இதில் யார் பெரிய நம்பரோ அவங்களும் ஃபஸ்ட்டு எழுதுவோம். இதில் யார் பெரிய நம்பரு, இது ஃபஸ்ட்டு பெரிய நம்பர். அடுத்தது இது 2, இது 3. ஸோ அப்போ நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை தானே எழுதுவோம். ஃபஸ்ட்டு யாரை எழுத போகிறோம், இதை தான் எழுத போகிறோம். இல்லைங்களா. ரைட். இது யாருடைய நம்பரு அப்படின்னா இது இந்த நம்பரு. இல்லை. ஸோ அப்போ அதை ஃபஸ்ட்டு எழுதிடுவோமா. ரைட். என்ன எழுதுவோம், √6 2ன்னு எழுதுவோமா. ரைட். இதை விட அடுத்த சின்ன நம்பர் யாரு, இது யாருடையது, இங்கே இருக்குது. இல்லைங்களா. ரைட். ஸோ அப்போ √32 உள்ளார யார் 6. ரைட். ஸோ இப்போ நம்ம என்ன வரிசை எழுதுகிறோம், இறங்கு வரிசை எழுதுகிறோம். என்ன வரிசை, இறங்கு வரிசை. ரைட். 3வது யார், இதானே. இது யாருடைய நம்பர் அப்படின்னா இந்த நம்பரு. கரெக்டு தானே. ரைட். ஸோ அப்போ யார் என்ன எழுதுவோம் அப்படின்னா இல்லைங்களா. ரைட். ஸோ இப்போ என்ன எழுதுவோம் அப்படின்னா √3 3. அவ்வளோதான். ஸோ அப்போ இதான் இறங்கு வரிசை. இதான் என்ன வரிசை, இறங்கு வரிசை. இப்போ ஏறு வரிசைன்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை ரிவர்ஸ் எழுதுவோமா. ஏறு வரிசைன்னு என்ன பண்ணுவோம், ரிவர்ஸ் எழுதுவோம். இது இறங்கு வரிசை. ஓகேங்களா. ஏறு வரிசை என்ன பண்ணுவோம், இது அப்படியே ரிவர்ஸ் எழுதுவோம். ஃபஸ்ட்டு யார் எழுதுவோம், 3. இங்கே வரிசையில் 3 போட்டோம், உள்ளார 3. √32 வரிசையில் 6. இங்கே √6 வரிசையில் 2. அவ்வளோதான். புரியுங்களா. ரைட். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி. புரியுங்களா. ரைட். ஸோ இப்போ வாங்க அடுத்த ஒரு கணக்கை பார்த்துருவோம். ஸோ இப்போ வாங்க இந்த கணக்கு போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முரடுகள் 2 இருக்குது. முரடு எத்தனை இருக்குது, 2. அதாவது இதான் முரடு. ஓகேங்களா. இது ஒரு முரடு. ஓகேங்களா. இது ஒரு முரடு. ரைட். ஸோ இப்போ √, வரிசையில் 2. ஓகேவா. √, ஓகே வரிசையில் 3, உள்ளார 5. ஓகேங்களா. அதேமாரி இங்கே வரிசை எத்தனை இருக்குது, 3, இங்கே 4. 2 முரடுகள் இருக்குது. ஓகேங்களா. 2 முரடுகள் இருக்குது. ஸோ அப்போ ஈஸியாக நம்ம போட போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ 2 முரடு. இல்லை இது ஒரு முரடு, இது ஒரு முரடு. ஸோ இப்போ நான் ஒரே முரடாக மாற்ற போகிறேன். அப்போ என்ன பண்ண போகிறேன், வரிசையை 2 என்ன பண்ணும், பெருக்க போகிறேன். ஸோ பெருக்குனா 2 எவ்வளவு, 6, உள்ளார 5ன்னு எழுதிடலாம். ரைட். அதேமாரி முரடு 2 முரடை என்னது ஒரே முரடாக மாற்ற போகிறேன். ஸோ இப்போ இது 2யும் பெருக்கணும். முன்னாங்க எவ்வளவு, 12. ஸோ 7. ஸோ அப்போ இங்கே யார் இருக்குது, அப்புறம் ஒன்றுமே இல்லைன்னா இங்கே யாருக்கு என்ன 2 இருக்குன்னு அர்த்தம். புரியுங்களா. ஸோ அப்போ 2 2 4
3 சரிங்களா. ஸோ இப்போ நம்ம 2 முறைட நான் என்ன பண்ணேன், ஒரே முறைடாக மாற்றிட்டேன். ரைட். இப்போ ஒரே முறை மாற்றினதுக்கப்புறம் நமக்கு வரிசை எப்படி இருக்கணும், ஒரே நம்பராக இருந்தால் இதில் யார் பெரிய நம்பர் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இப்போ வரிசை வெவ்வேறாக இருக்கா. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுப்போம். ஓகே, 6, 12, 4 இந்த 3க்கு என்ன எடுப்போம், எல்சிஎம். ஸோ எல்சிஎம் அப்படின்னா மிகப்பெரிய எண்ணா, இதில் யார் மிகப்பெரிய எண், 12. 12 6 வகுக்குமா, வகுக்கும். 12ம் வகுக்கும், 4ம் வகுக்கும். ஸோ அப்போ எல்சிஎம் யார், 12. ஸோ 12 இங்கே வரிசையில் இங்கே கொண்டு வரணும். ரைட். ஸோ அப்போ இங்கே எதால் பெருக்கணும் அப்படின்னா 2ஆல் பெருக்கணும். இங்கே எதால் பெருக்குறீங்களோ அந்த நம்பரை உள்ளே இங்கே போடணும்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே 12 இங்கே இருக்குது, பிரச்சனை இல்லை. இதை எதாலும் பெருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை 12 வரணும். அப்போ எதால் பெருக்கணும், 3ஆல் பெருக்கணும். இங்கே 3ஆல் பெருக்கணும், இங்கே என்ன பண்ணணும், உள்ளார 3ஆல் போடணும். அவ்வளோதான். இப்போ வரிசையெல்லாம் 12 வந்துருச்சா, 12 5 பவர் 2 இங்கே 12 வந்துருச்சு. ஓகேங்களா. ரைட்டு. ஸோ அப்போ 7 இங்கே 12 வந்துருச்சு. 3 ஸ்கொயர் 3 க்யூப். ரைட். புரியுங்களா. ரைட். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இங்கே 5 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளவு, 25. 25 12. ரைட்டு. இங்கே 7 12. இங்கே 3 க்யூப் பண்ணால் எவ்வளோ, 27 12. அவ்வளோதான், முடிக்க போகிறோம் கணக்கு. ஓகேங்களா. ரைட். ஸோ இப்போ இதில் யார் பெரிய ஆள் அப்படின்னா இதுதான் பெரிய ஆள். ரைட்டு. ஸோ இப்போ இது யாருடையது அப்படின்னா, நல்லா நான் வச்சுங்க, இது யாருடையது அப்படின்னா, இது யாருடையது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா நல்லா நான் வச்சுங்க, இது யாருடையது அப்படின்னா இதானே, இதோட வடிவம் தான் இது. ஓகேங்களா. ரைட். ஸோ இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு பெரிய நம்பரு. ரைட். இதோட அடுத்த சின்ன நம்பர் யார், இது. இல்லை, இது 2. இது யாருடையது, இவங்களுது. ரைட். இது எத்தனை, இது 3ஆவது. இல்லை, இது யாருடையது அப்படின்னா இந்த இது. புரியுங்களா. ரைட். ஸோ அவ்வளோதான் ஃபஸ்ட்டு நம்ம எழுத போகிறோம். இப்போ இதில் பெரிய நம்பர்னு கேட்டால் இதுதான் பெரிய நம்பர். இல்லை, இதுதான் என்னது பெரிய நம்பர். ஏறு வரிசையில் இறங்கு வரிசை. இப்போ இறங்கு வரிசை அப்படின்னா பெருசுலேருந்து இறங்குவோமா. ரைட். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ என்ன ஃபஸ்ட்டு யாரை எழுதுவோம் அப்படின்னா இதுதானே ஃபஸ்ட்டு எழுதுவோம். என்ன எழுதுவோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப், திருப்பி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3. ஓகேண்ணா. இப்போ நான் எதை எழுதுகிறேன் அப்படின்னா இறங்கு வரிசையை எழுதுகிறேன். எதை எழுதுகிறேன், இறங்கு வரிசையை எழுதுகிறேன். ரைட். இது ஃபஸ்ட்டு உள்ளது. 2ஆம் நம்பர் யார், இந்த நம்பர். இந்த நம்பர் யார் உடையது, இதுதானே. ரைட்டு. ஸோ அப்போ இந்த நம்பர் அடுத்து எழுதணும். ஓகேங்களா. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 வரிசையில், ஸ்கொயர் ரூட் ஆஃப் வரிசையில் 3, உள்ளார 5. ரைட். அடுத்து யார் எழுத போகிறேன், 3ஆவது இது எழுத போகிறேன். ரைட். அவ்வளோதான். ஸோ வரிசையில் 3, இங்கே வரிசையில் 4, உள்ளார 7. அவ்வளோதான். இறங்கு வரிசையில் நான் எழுதிட்டேன். புரியுங்களா. ரைட். ஸோ அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், இறங்கு வரிசை தான் அடுத்து என்ன பண்ணுவோம், ஏறு வரிசையிலையும் எழுத முடியும். ஸோ அப்போ ஏறு வரிசையில் இதை ரிவர்ஸில் எழுத போகிறேன். அப்படி தானே. ஸோ அப்போ 3 வரிசையில் 4, உள்ளார 7. ரைட். அதேமாரி இங்கே 2 வரிசையில் 2, அதேமாரி உள்ளார வரிசையில் 3, ஓகேங்களா, உள்ளார 5. ஓகேங்களா. இங்கே அதே தான். ஸோ அப்போ இதுதான் ஏறு வரிசை. அவ்வளோதான். ஸோ இப்போ இந்தமாரி கணக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக போட முடியும். புரியுங்களா. ரைட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா. ரைட். ஓகே, தேங்க்யூ.